Hello friends, welcome to Suji's Tangy Palace. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாக்லேட் கப்கேக் எப்படி பண்றது அப்படினு தான். ஈஸியா நம்ம வீட்ல அவன்ல கப்கேக் எப்படி பண்றதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல கப்கேக்கான பேட்டர் ரெடி பண்றதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சிருக்கேன். இதில் வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். அதில் முதல்ல எக் ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி எக் போட்டு தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு எக்லெஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிப்பான தயிராக இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு அரை கப் போல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் எடுத்துக்கலாம். ஒரு 3/4 கப் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வெனிலா எசன்ஸ் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் 1.5 கப் மைதா போட போகிறேன், அதுக்கு 1 கப் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போது இந்த சர்க்கரை போட்டதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பவுடர் சுகர் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்திருக்கேன். இதில் 1.5 கப் மைதா ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை கப் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக இது கூட ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஜலிச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க மாவு அளவுக்கு உங்களுக்கு ஒரு 12 கப் கேக் போல் வரும். எல்லாத்தையும் ஜல்லிச்சதுக்கப்புறமா மெதுவாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மாவும் சேர்ந்து வர வரைக்கும் நீங்கள் கலந்திங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக கலந்துடக்கூடாது, அப்புறம் கப் கேக் உங்களுக்கு ஹார்ட் ஆகிடும். ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க, எல்லா மாவும் சேர்ந்து உங்களுக்கு பேட்டர் ரெடி ஆகிற வரைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா எந்த கட்டியும் இல்லாமல் ப்ராப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பேட்டரை இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி மடிப்பாக வரணும். அதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. ஸோ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போது அவனில் வைக்கிறதுக்கு ஒரு கப் கேக் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த கப் கேக் மோல்டு இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த மாதிரி கப் கேக் லைனர்ஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு கடையில் கிடைக்கும். அதை இந்த மாதிரி ஒரு கப்லேயும் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கப் கேக் மோல்டில் ஒட்டாமல் இந்த பேப்பரில் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இந்த பேப்பர்லேருந்து எடுக்க வரும். இது பட்டர் பேப்பர் மாதிரி தான். இப்போது எல்லாத்துலேயும் நம்ம இந்த மாதிரி லைனர்ஸ் வச்சாச்சு. இதில் நம்ம பேட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பேட்டர் ஊற்றும்போது ஒவ்வொரு கப்லேயும் ஒரு 1/2 கப் இருக்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கப் கேக் ப்ராப்பராக கிடைக்கும். கப் கேக் உங்களுக்கு பேக் ஆகும்போது நல்லா ரைஸ் ஆகி வரும். ஸோ நீங்கள் 1/2 ஊற்றுனீங்கனாலே உங்களுக்கு ஃபுல் கப்புக்கு மேலே ரைஸ் ஆகி நல்லா வரும். இதே மாதிரி பேட்டரை எல்லா கப்லேயும் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது பேட்டர் எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. எல்லாத்துலேயும் பேட்டர் ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம கப் கேக் மோல்டை எடுத்து ஜஸ்ட் டேப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பேட்டர் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போ இதை அவனில் வச்சிடலாம்.
அவனை 180 டிகிரி செல்சியஸ்க்கு நீங்கள் செட் பண்ணி ஒரு 15 to 20 மினிட்ஸ் பேக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சாக்லேட் கப் கேக் ப்ராப்பராக வரும். இப்போது கப் கேக் மோல்டை அவனில் வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 20 மினிட்ஸ் டைம் செட் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னோடய கப் கேக் ஒரு 17 மினிட்ஸ்லேயே எனக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களோட கப் கேக் மோல்டோட சைஸ் பொறுத்து உங்களுக்கு பேக் ஆகிறது இருக்கும். ஸோ 15 to 17 மினிட்ஸில் எனக்கு இது பேக் ஆயிடுச்சு. இப்போ இதை வெளியே எடுத்து வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாம். கப் கேக் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ப்ராப்பராக பேக் ஆகிருக்கான்னு நம்ம செக் பண்ணலாம். ஒரு டூத்பிக் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூத்பிக்கில் எந்த கேக்கும் ஒட்டாமல் வந்திருந்தா உங்களுக்கு கப் கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 2 கப் கேக்கில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன், எதுவுமே ஒட்டலை. ஸோ நம்மளுக்கு கப் கேக் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சாக்லேட் கப் கேக் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாக்லேட் கப் கேக்கை நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2-4 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கப் கேக் ப்ராப்பரான டெக்ஸ்சரில் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சாக்லேட் கப் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ், மெத்தட் ஆஃப் ப்ரிப்ரேஷன் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ரைஸ் ஆகிருக்கு உங்களுக்கு கப் கேக்குன்னு தெரியும். இப்போ இதை பேப்பர்லேருந்து எடுத்து காமிக்கிறேன். இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். எடுக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக வருது, ப்ளஸ் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெக்ஸ்சர் எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல போர்ஸோட நல்ல சாஃப்டான ஒரு கப் கேக் உங்களுக்கு ரெடியாக இருக்குது. ஹோப் என்னோடய ஸ்டைலில் நான் பண்ண சாக்லேட் கப் கேக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ் இன்னும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சுஜீஸ் டேங்கி பேலஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.